2021-22 Term 2 Mother Nature Book Back Exercise page number 83. Write the rhyming word. The questions given in your reader are: first one, nature, tree, bird, face and culture. So rhyming words na enna? Rhyming words na, it has to sound the same. ஒரே மாதிரி இருக்கிற வேர்ட்ஸ், அந்த சவுண்ட் ஒரே மாதிரி வரும், அதுதான். ஸோ அந்த மாதிரி ரைமிங் வேர்ட்ஸை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நேச்சர், கிரியேச்சர், ட்ரீ, ஃப்ரீ, பேர்ட், ஹர்ட், ஃபேஸ், ரேஸ், கல்ச்சர், ஃப்யூச்சர். ஸோ இதுதான் ரைமிங் வேர்ட்ஸ் விச் சவுண்ட்ஸ் த சேம். நெக்ஸ்ட் பி பார்த்தீங்கன்னா fill in the blanks கொடுத்துருக்காங்க. வில் ஜஸ்ட் செக் இட் அவுட். Mother nature gives everything for all dash. Fruits and shadows are free under the dash. Dash is our culture. Fortune knocks with its best who dash for their guest. Welcome guests to win everyone's dash in life's race. ஸோ இதுக்கான பதிலை பார்ப்போம். மொதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? மதர் நேச்சர் கிவ்ஸ் எவ்ரிதிங் ஃபார் ஆல் கிரியேச்சர்ஸ். இயற்கை என்னை படைத்தது இந்த உலகத்தில் எல்லாருக்குமே, எல்லா உயிரினங்களுக்குமே அது சாரும். Fruits and shadows are free under the tree. பழங்களும் மரத்தின் நிழலும் எல்லாருக்குமே இலவசமாக தான் இருக்குது. அடுத்து, ஹாஸ்பிட்டாலிட்டி இஸ் ஆர் கல்ச்சர். விருந்தோம்பல், அன்பாக உபசரிக்கிறது. நம்ம வீட்டுக்கு வர கெஸ்ட்டை நம்ம எப்படி அன்போடு உபசரிக்கிறோம், தட் இஸ் கால்டு ஹாஸ்பிட்டாலிட்டி. அடுத்து, ஃபார்ச்சூன் நாக்ஸ் with its best who cares for their guest. ஸோ நம்ம அக்கறையோடு வரவேற்கணும் நம்மளுடைய கெஸ்ட்டு. வெல்கம் கெஸ்ட் டு வின் எவ்ரி ஒன்ஸ் ஹார்ட் இன் லைஃப்ஸ் ரேஸ். ஸோ நம்ம வீட்டுக்கு வர கெஸ்ட்டை அன்போடு வரவேற்கணும். அப்போ தான் நம்ம எல்லாருக்குமே ஒரு பிடிச்சமானவங்களாக இருக்க முடியும். Answer the following questions. So first question we'll just see. Whose hospitality is described in the poem? Mother Nature's hospitality is described in the poem. யாருடைய உபசரிப்பை பற்றி இந்த போயமில் பேசப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க. இயற்கை அன்னையுடைய ஹாஸ்பிட்டாலிட்டியை பற்றி தான் நம்ம இந்த போயமில் நம்ம பார்க்குறோம். வாட் ஆர் த திங்ஸ் கிவன் பை த ட்ரீ? த ட்ரீ கிவ்ஸ் ஃப்ரூட்ஸ் அண்ட் ஷேட். இட் இஸ் ஆல்சோ அ ஹோம் ஃபார் பேர்ட்ஸ், ரெஃப்ரெஷிங் பிளேஸ் ஃபார் த ஹர்ட்ஸ். நம்மளுக்கு மரங்கள் என்னென்னவற்றெல்லாம் கொடுக்குதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில் நம்மளுக்கு மரங்களால் என்னென்ன பயன் இருக்குது. ஸோ நம்மளுக்கு மரங்கள் என்னென்ன நன்மை செய்யுது. அது நம்மளுக்கு பழத்தை கொடுக்குது, நிழலை கொடுக்குது. அது ஒரு ஷெல்டராக இருக்குது, ஒரு ஹோமாக இருக்குது, ஒரு வீடாக இருக்குது எல்லா பேர்ட்ஸுக்குமே. ஒரு ரெஃப்ரெஷிங் பிளேஸாக இருக்குது ஃபார் அதர் அனிமல்ஸ். இருக்கிற ஆடு மாடு எல்லாம் மரத்து நிழலில் ஓய்வெடுக்குது. ஸோ வாட் வின்ஸ் த ஹார்ட்ஸ்? ஸ்மைலிங் ஃபேஸ் வின்ஸ் த ஹார்ட்ஸ். இதயத்தை வெல்லுவது எது என்ற ஒரு கேள்வி இது. அதுக்கு சிரிக்கும் முகம் இதயத்தை வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒருத்தவங்களை வரவேற்கும் போது நல்லா சிரித்த முகமாக ஒரு கெஸ்ட்டை நம்ம வரவேற்கும் போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போதே ஒரு ப்ளசண்ட் ஃபீலிங்காக இருக்கும்.
So we have to invite our guest with full of happiness. That is what is said here. Who will be the fortunate? Those who win everyone's heart will be a fortunate. யார் அதிர்ஷ்டசாலி? அனைவரின் இதயத்தை வெல்கிறவரே அதிர்ஷ்டசாலி. ஸோ நம்ம வந்து நல்லா அன்போடு பேசும்போதும் அன்போடு உபசரிக்கும் போதும் அவங்களுடைய மனசில் நம்ம வந்து இடம் பிடிக்கும் போது நம்ம வந்து ஒரு அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறோம். ஸோ how will you treat your guest? We have to treat them with smiling face. உங்களுடைய விருந்தினரை நீங்கள் எப்படி நடத்துவீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில் என்னன்னு பார்ப்போமா? நாம் அவரை சிரித்த முகத்துடன் நடத்த வேண்டும். நம்ம அவங்கள எப்படி உபசரிக்கணும்? சிரித்த முகத்தோட அவங்கள உபசரிக்கணும். Thank you for watching.